எல்லா புகழும் இறைவனுக்கே. இன்று ஒரு சிறு கவிதை. தலைப்பு: தூரம் தேடல். என் தோள்புறம் இரண்டும் சுமையாகி கனக்கின்றன, என் பிள்ளைகள் அமராததால். என் முதுகுப்புறம் தேடுகிறது என் பிள்ளைகளை. நான் அமர்ந்தவுடன் முதுகிலேறி உப்பு மூட்டை விளையாடும் பிள்ளைகளை தேடுகிறது. என் கன்னமிரண்டும் காய்கிறது, என் கன்னமிரண்டும் காய்கிறது. பிள்ளைகளின் கனி இதழ் முத்தம் மழை நீரென பதியாததால். என் கரங்களின் நகக்கண்கள் ஓவென கண்ணீர் விடுகின்றன. என் பிள்ளைகள் கரமிரண்டை பற்றி கொண்டு அன்பாய் விளையாட அழைப்பார்கள். என் அருகில் அவர்கள் காணுமென கண்ணீர் விடுகின்றன. என் செவி இரண்டும் நாளும் கேட்க மறுக்கின்றது. என் பிள்ளைகளின் மழலைச் சொல் தேனென்றால் நாவினிக்கும். என் பிள்ளைகளின் மழலைச் சொல் தேனென்றால் நாவினிக்கும். என் பிள்ளைகளின் மழலைச் சொல் தேனை விட மேலாய் இனிக்கும். பிள்ளைகளை நினைக்கும் வேளைகளில் வாழ்நாள் கசக்கின்றது. பிள்ளைகளை நினைக்கும் வேளைகளில் வாழ்நாள் கசக்கின்றது. நாளும் அருகில் வாழ்பவர்கள் விழிக்காணா தூரத்தில் இருப்பதால் வாழ்நாள் கசக்கின்றது. கண்ணீர் ஊறி தீயாய் கண்களை சுடுகின்றது. பிரிவென்பது மூன்றெழுத்து, பிரிவென்பது மூன்றெழுத்து. நாளும் அருகில் வாழ்பவர்கள் விழிக்காணா தூரத்தில் இருப்பதால் பிரிவெனும் மூன்றெழுத்து 300 கிலோவாக கனக்கின்றது. இதுதான் அயல்நாட்டு வாழ்க்கை. வணக்கம், உங்கள் கவிமு பிரேம்நசீர்.